ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கற்பம் தமிழால். இந்த வீடியோ மூலமாக வாழ்க்கைக்கு தேவையான பலவிதமான உண்மைகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குதிரைகள் நீரருந்தக்கூடிய நீர்நிலைகளை எப்போதுமே நீரருந்தலாமாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், குதிரைகள் ஒருபோதும் கெட்ட நீரை அருந்தாதாம். பூனைகள் தூங்கக்கூடிய இடங்களில் தைரியமாக தூங்கலாமாம். காரணம் என்னன்னு சொன்னால், பூனைகள் ஒருபோதுமே அமைதி இல்லாத இடங்களில் தூங்காதாம். புழுக்கள் துளைத்திருக்கக்கூடிய பழங்களை தைரியமாக சாப்பிடலாமாம். காரணம் என்னன்னு சொன்னால், புழுக்கள் ஒருபோதுமே நச்சுக்கனிகளை துளைக்காதாம். இதனால் புழுக்கள் துளைத்திருக்கக்கூடிய பழங்களை தைரியமாக சாப்பிட முடியுமாம். பூச்சிகள் உட்கார்ந்திருக்கக்கூடிய காளானை சாப்பிட்றது எப்போவுமே சிறந்ததாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், பூச்சிகள் எப்போதுமே நச்சு வகையான காளானில் உட்காரவே உட்காராதாம். முயல்கள் குழிகள் தோண்டக்கூடிய இடங்களில் மரங்களை நட்டால் அந்த மரங்கள் செழிப்பாக வளருமாம். காரணம் என்னென்னு சொன்னால், முயல்கள் எப்போவுமே நல்ல மணலில் தானாங்க குழிகள் தோண்டும். பறவைகள் உட்கார்ந்திருக்கக்கூடிய மரங்களுக்கு கீழே நீர் ஊற்றுகளை தோண்டினா உடனே நீர் வந்துருமாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், பறவைகள் உஷ்ணத்தை தாங்குகிற சக்தி குறைவாக உள்ளது. அதனால் பறவைகள் எப்போதுமே நீர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் தானே உட்காருமாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.